ஹலோ மக்கள்ஸ், திஸ் இஸ் யுவர் சேனல் வித் மை கேலப். இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நான் வந்து சர்க்குலண்ட் பிளான்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். சர்க்குலண்ட் பிளான்ட்ஸ் மேலே ரொம்ப நாளாக எனக்கு கொஞ்சம் க்ரஷ் இருந்துச்சு. ஸோ நம்மளும் வளர்த்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் இன்றைக்கி ஆர்டர்ஸ் வந்திருக்கு. வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பிளான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் இப்போவே சொல்கிறேன், எனக்கு சர்க்குலண்ட்டோட பற்றி இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் என்னென்னா, அதோடய நேம்ஸ் வந்து எனக்கு அவ்வளோக்கு இன்னும் நான் கற்றுக்கல. கண்டிப்பாக நான் ப்ரீவியஸில் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அதோடய நேம்ஸு, அதோடைய கேரு, மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச நேம்ஸ் மட்டும் பின்னாடி உங்களுக்கு பிக்சராக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை நம்ம பார்க்கலாம். இப்போது அந்த சர்க்குலண்ட்டை ஓப்பன் பண்ணுவோம். கொரியர் பார்த்திங்கன்னா நல்லாவே பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு நேற்று ஆர்டர் பண்ணி அடுத்த நாளே எனக்கு வந்துருச்சு அந்த மேடம்கிட்ட. அந்த மேடமோட சேனலோட லிங்க்கையும் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களோட சேனலில் போய் பாருங்கள். ஃபுல்லாக சர்க்குலண்ட்ஸ் பற்றி நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கூட இருக்கும் அந்த மாதிரி அவங்க கொடுத்த ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும். ஸோ அதை பார்த்து தான் நான் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆகி நான் இந்த சர்க்குலண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். சில ஈச் வேரியஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எனக்கு அதோட நேம்ஸ் வந்து என்னால் எக்ஸாக்டாக எனக்கு சொல்ல தெரியல. சாரி ஃபார் தேட். இந்த பிளான்ட் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தாக இருக்குது. எனக்கு இந்த பிளான்ட்டோட பாட்டிங் மிக்ஸு, அதை எப்படி கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் அவங்களோட சேனல் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ அப்படி இருந்தும் சில பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இன்றைக்கி பாட்டிங் பண்ணிட்டு உங்களுக்கு பின்னாடி வீடியோஸில் காமிக்கிறேன். நிறைய பிளான்ஸ் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா அவங்க சேனல்ஸ் பார்க்கும்போது அவங்கள்ட்டேருந்து எனக்கு ஒரு விஷயம் வருது அப்படிங்கும்போது நம்ம ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம். பிளான்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ராவல் டைமில் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கே ஒழிய மற்றபடி பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான பிளான்ட்ஸ் தான் வந்திருக்கு. இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, இப்போ இன்கேஸ் நீங்கள் சர்க்குலண்ட் பிளான்ட்லேருந்து லீஃப் வந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் மண்ணில் போட்டாலே போதும், அது வந்து வளர்ந்துரும்னு சொல்லுவாங்க. இன்னும் நான் வந்து சர்க்குலண்ட் பிளான்ட் பற்றி உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து வருகிற நாட்களில் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ், அதோட கேர், மெயின்டெனன்ஸ், அதோட க்ரோத்து, அதோட அப்டேட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இப்போதைக்கு நம்ம வந்து அன்பாக்சிங் மட்டும் நம்ம பார்ப்போம். நானும் இந்த பிளான்ஸ் பற்றி நிறைய கற்றுக்கிட்டு, ஏன்னா ஒரு விஷயம் நம்மள்கிட்ட இருந்தால் தான் அது எப்படி இருக்குது அதை அனுபவிக்க முடியும். அனுபவித்தா தான் அந்த அனுபவத்துலேருந்து நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று வரும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் உங்களுக்கு பின்னாடி வரங்கள நாட்களில் சொல்லித்தரேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவங்க வீட்டில் நிறையா இருக்குது. வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து எனக்கு தேவைங்கிற பிளான்ஸ் மட்டும் நான் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருக்குறேன். இதோட அமௌண்ட் வந்து நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. உங்களுக்கு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும், பிளான்ஸை பற்றி எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் சேனலை பாருங்கள். உங்கள் சேனலில் பார்க்கும்போது நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியும். ஸோ சர்க்குலண்ட்ஸோட லவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணுறது எனக்கு ரொம்பவே நல்லதுன்னு நான் தோன்றேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் சர்க்குலண்ட்டை பற்றி. நிறைய பிளான்ஸ் வந்து எனக்கு எக்ஸ்ட்ராவே அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இன்கேஸ் இந்த வீடியோவை அந்த மேடம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே தேங்க்ஸ் நான் சொல்லணும். இந்த சர்க்குலண்ட்டோட நேம்ஸ் தான் எனக்கு கொஞ்சம் வாயில் ப்ரொனவுன்சியேஷன் வர மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து சரியாக எனக்கு தெரியல. கூகுள் லென்ஸ்லேயும் நான் போட்டு பார்த்து சில பிளான்ட்டோட நேம் வந்து மிஸ்மேட்ச் ஆகிறதுனால நான் தப்பாக எதுவும் போடக்கூடாது இல்லையா? ஸோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக போடாமல் அதோடய நேம்ஸ் வந்து நான் பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோவில் இந்த வீடியோவே நான் ஆக்சுவலாக ஃபோட்டோவாக மேக் பண்ணி அதை வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். இப்போது இதுக்காகவே நான் தனியாக நிறையா பாட் வாங்கி வச்சுட்டேன் நான் நர்சரியில் போயிட்டு. ஸோ பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நான் வந்து பாட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது ஒரு சின்ன ஒரு காஃபி மக் இருந்தாலே போதும், அதிலே நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு வந்து நான் கொஞ்சம் பெருசாகவே பாட் எடுத்துட்டேன். பட் இருந்தாலும் இது வந்து என் ஆஃபீஸ் டேபிளுக்குலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். அது இல்லாமல் எனக்கு யாருக்கும் பர்த்டே அப்படி இல்லை வெட்டிங் செலிப்ரேஷன் இந்த மாதிரி எதுனா நான் உடனே பிளான்ஸ் தான் கிஃப்டாக கொடுக்குறது என் பழக்கம். ஸோ யாருக்கும் பர்த்டே அப்படின்னா கூட நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு கூட இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் எல்லாேருக்கும் நான் அதை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். தயவுசெய்து பொக்கே வாங்குறதோ இல்லை கிஃப்ட் வாங்குறதோ அது வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி பிளான்ஸ் வாங்கி கொடுக்கும்போது ஆனால் முக்கியமாக நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க, இது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங் மாதிரி. இதை நீ எவ்வளோக்கு எவ்வளோ கேர் பண்ணிக்கிறியோ அவ்வளோக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு லவ்வபுளோடு நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்குவாங்க.
அந்த பிளான்ஸை பற்றி நீங்கள் அடிக்கடி அப்டேட் கேளுங்க. எப்படி இருக்குது பிளான்ஸ், நான் கொடுத்த பிளான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேளுங்க. கிஃப்ட் கொடுக்குறது மட்டும் பெருசு இல்லை, அதை சரியாக அவங்க பராமரிக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது அதோடைய ஸ்லைட்ஸ் எல்லாமே பின்னாடி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு பெஸ்ட்டான வீடியோவில் வந்து பார்க்குறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.